கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு. அனைவருக்கும் வணக்கம். டிஎம்எஸ் பக்தர்கள் பேரவை களஞ்சியம் தொடரில் கவியரசரும் குரலரசரும் என்ற தலைப்பின் கீழே நாம் வரிசையாக பாடல்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் கேரள மாநிலத்திலே நமது கன்னியாகுமரி மாவட்டத்திலே திருப்பரப்பு அருவி பக்கத்திலே உள்ள ஒரு 5 கிலோமீட்டரில் உள்ள சிற்றாறு என்ற ஒரு அணைக்கட்டிலே இருந்து நான் இந்த பதிவை சமர்ப்பிக்கிறேன். இன்றைய தினம் நமது கவியரசர் அவர்கள் மிக அருமையான பாடல்களை, நிறைய பாடல்களை கொடுத்திருக்கிறார். குரலரசர் டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள் மிக அழகாக பாடியிருக்கிறார். இன்றைய தினம் நாம் தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் குளிர் காக்கும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும், செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்ற பாடலை இங்கே பதிவு செய்து அதை நாம் பார்த்து ரசிப்போமா? தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும், செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும், மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும், நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும், நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும், செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த
பூந்தோப்பு. கிளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது 4 மறை தீர்ப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது 4 மறை தீர்ப்பு. என்றும் தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும்.